வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் குருமாவுக்கு தேவையான மசாலா முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 ஸ்பூன் தனியாக சேர்த்துருக்கேன். ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு லைட்டாக வதக்கினா போதும். வதக்கிட்டு இப்போ நான் ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கையளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். வதக்கிட்டு மசாலா ஆறணுன்னே நம்ம அதை அரைச்சி வச்சிடலாம். இப்போ நான் கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன் குருமா செய்கிறதுக்கு. இப்போ மசாலா பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், சோம்பு இதை நான் நல்லா பொரியட்டும். நான் அதுக்குள்ளே 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் மாற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகுதோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நான் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு மூடி போட்டு குக் பண்ணோன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்குள்ளே நான் சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள்தூள் போட்டு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நான் வாஷ் பண்ண சிக்கனை நான் அதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கிட்டு சிக்கன் சீக்கிரமாக வதங்கணுன்னா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணால் போதும். ஏன்னா சிக்கன் ரொம்ப அதிகமாக வெந்துட்டாலும் சிக்கன் ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனில் நல்லா தண்ணி விட்டு சிக்கன் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் மசாலா அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மிளகாத்தூள், கரம் மசாலா, நான் எந்த மசாலாவும் இன்றைக்கி ஆட் பண்ணலை. நான் அரைச்சி வச்ச மசாலா போட்டு தான் இன்றைக்கி சிக்கன் குருமா செய்ய போகிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிச்சா போதும். நமக்கு சூப்பராக சிக்கன் குருமா ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னும் கிரேவி நல்லா மணமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.